ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீரக சம்பா சிக்கன் பிரியாணி. சீரக சம்பா அரிசி 1.5 கிலோ, கறி 1.5 கிலோ, 3/4 கிலோ தக்காளி, 6 பச்சை மிளகா, 3/4 கிலோ வெங்காயம், 3 பிடி கொத்தமல்லி, 3 கைப்பிடி புதினா, 1.5 லெமன், தயிர் 150, இஞ்சி 150, பூண்டு 150, 4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அதே 4 ஸ்பூன் தனியாத்தூள், பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரியாணி முட்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாத்திரம் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிட்டுருக்கோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு, எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் போட்டுருவோம். கொஞ்சம் வெங்காயம் ஒரு பிடி போட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. வதங்கிட்டு அடுத்து எடுத்து வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து அரைச்சி வச்சுருக்க பூண்டு, போட்டு வதக்கிக்கோங்க. பூண்டு வதங்கிடுச்சு கொஞ்சம் நேரம் போட்டு. அடுத்து இஞ்சி போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் வதக்கியாச்சு. அடுத்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவும் கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி போட்டு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. அடுத்து 3 கை புதினா, அதே அளவுக்கு கொத்தமல்லி, அடுத்து எடுத்து வச்சுருக்க தனி மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். 1/2 கிலோவுக்கு 1.25 ஸ்பூனு. நான் வந்து 3 ஸ்பூன் எடுத்துருக்கேன், 4 ஸ்பூன் எடுத்துருக்கேன். அடுத்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தனியாத்தூளும் அதே அளவுக்கு. அடுத்து 150 தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருக்க லெமனை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருக்க கறியை ஆட் பண்ணிக்கலாம். கறி வந்து கடைசியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் பீஸ் உடையாது. நம்ம தம் போடும்போது நல்லா வெந்துடும். அடுத்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும், அந்த அளவில் எடுத்துக்கோங்க. அடுத்து ஊற வச்சுருக்க அரிசியை போட்டுடலாம். அரிசி போட்டாச்சு. நல்லா ஒரு கலர் கலரிட்டு உப்பு காரம் பார்த்துட்டு மூடிடுங்க. பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நெய் விட்டு இறக்கிடுங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.